you're given, that's how we live it. Don't be mad at the system, it's simply how we've existed. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சதீஷ் பேசுகிறேன். ஃபேன்ஸ் பர்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா, லவ் பேர்ட்ஸும் சரி ஃபின்ச்சஸ் அந்த ரெண்டு பேர்டுக்குமே வந்து என்னென்ன க்ரீனி ஃபுட்ஸ் கொடுக்கலாம். க்ரீனி ஃபுட்ஸ்னால் என்னென்ன க்ரீன் பச்சை பசேல்னு இருக்க பிளான்டேஷன் ஃபுட்ஸ் கொடுக்க போகிறோம். நேச்சுரல் ஃபுட்ஸ் அண்ட் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல் அண்ட் ஃபின்ச்சஸ். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா கோரியண்டர் லீஃப்னால் கொத்தமல்லி தாள்னு சொல்லுவாங்க. தாள் இலை எல்லாமே சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக வீட்டிலேயே கூட போடலாம். இது வந்து கன்ஃபார்மாக செம்மையாக இருக்கும். ப்ரீடுக்கு செம்மையாக கெட் ஆகும் நம்ம லவ் பேர்ட்ஸ் வந்து. இதுக்கான வீடியோஸ் வந்து நான் கீழே போகிற கோரியண்டர் லீவ்ஸ் எப்படி வளரணும்னு அதுவும் நான் லிங்க் வச்சுருக்கேன். அந்த லிங்க் நான் இதில் ஆட் பண்ணுறேன். இது பாருங்கள், ஃபின்ச்சஸ் சாப்பிடுது. லவ் பேர்ட்ஸ் அண்ட் ஃபின்ச்சஸ், எங்கள் வீட்டில் இருக்க லவ் பேர்ட்ஸ் அண்ட் ஃபின்ச்சஸ் ரெண்டுக்குமே நான் போட்டிருக்கேன். நல்லா ரிசல்ட் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கோரியண்டர் லீவ்ஸ். ரெண்டுமே ஃபின்ச்சஸும் சாப்பிடும், லவ் பேர்ட்ஸும் சாப்பிடும். செகண்ட் அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து தனையை வந்து நம்ம விதைச்சி அதில் வர பிளான்டேஷன் செம்ம ஸ்ட்ரென்த்து, நல்லா ப்ரோட்டீன் இருக்குது அதில் வந்து லவ் பேர்ட்ஸ்க்கு. அதையும் வைக்கிறேன். அதையும் பாருங்கள், நிறைய சாப்பிடும். நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் போய் பாருங்கள். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் அந்த வீடியோ, எப்படிலாம் பிளான்ட்டு வளர வைக்கிறதுக்குன்னு. அது நல்லா பெஸ்ட்டான ஃபுட்டு வந்து லவ் பேர்ட்ஸ்க்கு. இதை வச்சு பாருங்கள். இது வந்து ஃபின்ச்சஸ்க்காக வைக்கிறோம். நாங்கள் ஃபின்ச்சஸ் கூட்டுக்குள்ளேயே வைக்கிறோம். ஃபின்ச்சஸும் நல்லா சாப்பிடும். இதுதான் வந்து நான் சொல்கிற செகண்ட் பெஸ்ட்டான ஃபுட்டு வந்து. நார்மல் லவ் பேர்ட்ஸும் சரி ஃபின்ச்சஸ் ரெண்டுக்குமே நம்ம நார்மலாக கொடுக்கலாம். ஏற்கனவே நான் ஸ்டார்டிங் சொன்னதை காக்கடைல் கூட, ஆனால் நான் காக்கடைல் வளர்த்தது கிடையாது, அதனால் எனக்கு தெரியாது ஃபுட்டு. இது வந்து காக்கடைலும் கொடுக்கலாம். எல்லாமே வந்து எல்லா பேர்ட்ஸுமே சாப்பிடும். நெக்ஸ்ட்டு தேர்டு வந்து இது வந்து என்ன விதைனா வெந்தய விதையை வந்து நம்ம விதைச்சி வச்சுருக்கோம். வெந்தயக்கீரையாக மாறும். இதுதான் வந்து வெந்தயக்கீரை வந்து நார்மல் கொஞ்சம் ஸ்டேஜ் இருந்தாலே போதும் அது சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா வந்து பெருசாகிட்டால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்து வந்து நார்மல் சின்னதாகவே ஒரு 5 to 6 டேஸ்க்குள்ளேயே வந்து நம்ம வந்து அதை ஹார்வெஸ்ட் மாதிரி அதை உள்ளே எடுத்து வச்சிடலாம். இது வந்து தேர்டு. ஃபோர்த் என்னதுன்னா புதினா மின்ட்டுன்னு சொல்லுவோம்ல, புதினா. அது வந்து செம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். எக்கு லே பண்ணும்போதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக வந்து புதினா வச்சாலே நல்லா எக்கோட ஷெல்லு வந்து ஸ்ட்ராங்காகும். அதுக்காக மட்டும் தான் இதை வைக்கிறோம். கொத்தமல்லியும் புதினாவும் வந்து வாரத்தில் இப்போ ஒரு நாள் கொத்தமல்லி போடுறீங்கன்னா இன்னொரு நாள் விட்டுட்டு புதினா போடுங்க. அந்த மாதிரி ஒரு நாள் விட்டுட்டு இந்த புதினாவும் கொத்தமல்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பெஸ்ட்டான ஐடியா கிடைக்கும். நான் சொன்ன இந்த 4 கீரையுமே போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட லவ் பேர்ட்ஸ் வந்து இன்னும் 2-3 மந்த்ஸில் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ஏன் அந்த ஹெல்த்தி வச்சுருக்கோன்னா, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வாங்க வராங்கன்னா அது ஹெல்த்தியாக இருக்காத மஸ்ட்டு அதை தான் பார்ப்பாங்க. அதுக்காக மட்டுமே தான் வந்து வீட்டில் வந்து லவ் பேர்ட்ஸை வாங்குவாங்க. ஸோ நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுக்கிறது மட்டும்தான் மெயின். லவ் பேர்ட்ஸ் சும்மா யார் வேணால் வாங்கிடலாம், ஆனால் வந்து அதை வந்து மெயின்டெனன்ஸ் மஸ்ட்டு. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம எப்படி ஹெல்த்தியாக இருக்குமோ அதேமாதிரி நம்ம லவ் பேர்ட்ஸை ஹெல்த்தியாக வச்சுக்கணும். சரி, இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ புரியும். இன்றைக்கி நான் கொடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாள் வந்து நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ நான் போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு விருப்பமானதை வந்து இதில் வந்து கேட்டு உங்களோட சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கோங்க. தேங்க்யூ.